காலம் உனக்குள் அடைகாக்கிறது அறிவேன் நான். கண்ணில் அந்த மின்னலினை காணேன் கண்ணே. உன் காலடியில் மீண்டும் வந்த நரகங்கள் என்ன சொல்லி உன் நாளை பாடிடுவேன். ஏனுந்தன் வாசலிலே சோகங்கள். இன்று உந்தன் மடிமேலே வருடிவிட்டாய். ஈழத்தை என் நாவில் ஊட்டிவிட்டாய். காந்த விழி கொண்டும் கவிதை தந்தாய். என் கனவெல்லாம் செதுக்கி வைத்து பறந்து நின்றாய். புல்லரிக்க மண் மீது பயணித்தாய். பூக்களுக்கு புதுவாசம் கொடுத்து விட்டாய். வெண்பனியும் சூடாக வெளியில் வந்தாய். வேதங்களை உனக்காக மாற வைத்தாய். சோதியா சுடராக நிமிரக் கண்டோம். மாலதி மலை போல திரளக் கண்டோம். சுந்தரிகள் அணியாக செல்லக் கண்டோம். வானதிகள் களமாடி வெல்லக் கண்டோம். கஸ்தூரி கவிவாளை வீசக் கண்டோம். காலமே உனதாக மகிழ்ந்து நின்றோம். சாதி மதம் கடந்து வென்று வந்தாய். உன் சாவில் பல விழிகளினை திறந்து வைத்தாய். பாதி உனக்கென்று பரிசளித்தாய். என் பாசக் கொடியெல்லாம் பூத்து நின்றாய். ஆதி ஊமைகளை பேச வைத்தாய். அகன்ற வழிகளிலே சஞ்சரித்தாய். மீதி மிச்சமின்றி போய் வடித்தாய். மேனி சந்தனமாய் வீசி நின்றாய். சோதி வடிவானவளே, உன் சோதனை காலமிதோ. மீண்டும் மலராலே பாடிடவோ, மேனி வளைவுகளை தேடிடவோ, நாணி நீ வந்து மயங்கிடவோ, என் நயத்தை உன் மேலே கொட்டிடவோ, வீணை எனவாக்கி மீட்டிடவோ, நெகிழ்ந்து ரதியோடு கரைந்திடவோ, பாதி விழி செருக பருகிடவோ, உன் பாதம் வரையெல்லாம் கிறங்கிடவோ, ஊதற்காற்றிடையே உருகிடவோ, உன்னை கட்டில் புழுவாக்கி காட்டிடவோ, விட்டில் என வாக்கு மெனை நீ எழுந்து வெட்டி வீழ்த்தாயோ, விலங்கு பூட்டாயோ, கட்டி இழுத்து கழுவிலேற்றாயோ, தொட்டு தோளிருந்த சூரியனை கொட்டி முழங்காயோ, உன் கோதண்டத்தை காட்டாயோ. முட்டி வழியுதடி கண்ணீர், உன்னை பார்க்க முடியவில்லை பெண்ணே. கட்டி இழுக்கின்றது இருள் உன்னை. மொட்டு மலர முன்னே முரட்டு கரங்களுக்குள் சிக்கிச் சிதைகின்றது சீதைகளின் வாழ்வு. சொட்டை விரித்து சிரித்து நீ பறந்து எங்கள் கட்டை அவிழ்த்து கலியுகத்தை கலைத்து எங்கள் வெட்டை வெளியெங்கும் பெட்டைகளின் வீரியத்தை நட்டு அட்டை போலச் சுருளாது நெட்டை நெடும் பனையாய் அகன்று மதாளித்த வாகியாய் கொற்றவை தேவையாய் கும்பிடும் சரஸ்வதியாய் குலத்தை ஆழ்வாயினும் கனவை நரிக்குலமும் நஞ்சு கூட்டமும் வெட்டிச் சரித்து குக்கரிக்கும் காலத்தில் கோதை உனை கண்டு குமுறி அழுகிறேனடி. அன்னை தெரேசா எம்மையும் ஆட்கொண்டாள். வங்கரி மாத்தாவை எங்கள் வாசல் வரவேற்றார். அழகி டயானா அணைந்தபோது எங்கள் இதய கோட்டைகள் இடிந்து போனது. தலித் தங்கைகளை நாட்டு நாய்கள் தின்கிற பொழுது கொதிக்கிறது எங்கள் நெஞ்சக்கூடு. கல்பனா சாவ்லாவுக்காய் எங்கள் உதிரம் துடித்தது. மார்க்ரெட் தச்சர், அன்னை இந்திரா மடிந்த போதெல்லாம் எங்கள் மனம் கலங்கி போயிற்று. மணிப்பூரின் இரும்பழகி சர்மிளாவுக்காய் சதா துடிப்பது நம் மனசு. ஈரத்தால் நிறைந்திருக்கும், இரக்கத்தால் எழுந்திருக்கும், இதயத்தால் கனிந்திருக்கும் எங்கள் தாய் நிலத்தில் அன்பு தோழிகளை குதறி எறிந்ததும், அதை கூடி நின்று பார்த்ததும், அவள் கூவி அழைத்து கும்பிட்ட போதும் இறங்காது இருந்ததும், அதற்காய் வருந்தாது வரைவிலக்கணங்களை தேடுவதும் யார் யார்? என்ன பெயரிட அவர்களுக்கு? என்ன மிருகங்கள் அவை? இதுகாலம் இல்லை பூமியில். எல்லா சிகரங்களின் வேரும் இங்கேயே இருந்தது. அதை பற்றி பிடித்தேறிக் கொண்டிருந்தது எங்கள் பவளக் கொடிகளும் தான். காவலரன் சுவர்களில், களைப்பாறிய மரங்களில், பாசறைகளில் எங்கள் தோழிகள் எழுதிச் சென்ற காதலையும் கடிதங்களையும் இறுதி வார்த்தைகளையும் பிரிவின் துயர்களையும் கனவுகளையும் இப்பொழுது நினைத்தால் இதயம் கனக்கும், ஏங்கும். இனம் புரியா சோகத்தில் வீழும், இயலாமையில் சாகும், வஞ்சகங்களை நினைத்து வருந்தும் குமுறும். இரவு பகலாய் இனத்துக்காய் எழுந்து நின்ற வெளிச்சங்கள் இப்பொழுது கதவு தட்டு மோசையில் கலங்கிப் போகின்றன. கடன்காரரா, காணாமல் போகச் செய்யப்பட்ட கணவரா, கற்பழிக்க வருகின்ற கூட்டமா? எங்கிருந்தீர்கள்? எப்பொழுது வந்தீர்கள்?
என்ன செய்கிறீர்கள் எனத் தொடங்கி அந்தரங்கம் வரை பதிவெடுக்க அலையும் இன்னொரு கூட்டமா? வாழ்வாதார வார்த்தை அலங்காரமா? ஒற்றனா? இப்படியோர் இருள் காலத்தை எழுதுகின்ற துரதிர்ஷ்டம். முன்னே வராதே முழுவியலம் எல்லாம் தொடங்கிவிட்டன. அந்தி சாய்ந்து இருளில் தனியே தெருவில் போகும் பெண் 1000 கண்களால் துயிலுரியப்படுகிறாள். அபத்தம். எங்கள் நிலமாயுது. இத்தனை 1000 பேரை விடுதலைக்காய் சத்தியம் செய்து சாக்குழியில் வைத்த வீர நிலத்திலாயுது. தம்பிகள் பலர் தரு தலைகளாகி சந்தியில் மதவில் பள்ளி வாசல்களில் கூடி நின்று குந்தியிருந்து குதர்க்கமும் ஒரு பெட்டை பிள்ளை போக முடியாதபடி அசிங்க வார்த்தைகளும் எங்கேயோ போகத் தொடங்கிவிட்டது எங்கள் ஈழ நிலம். எங்கள் ஊர் நீதிமன்றங்கள் நிரம்பி வழிகின்றன. சந்ததிக்காகத்தானே எங்கள் சத்திய புத்திரிகள் நித்திரையற்ற எத்தனையோ ராத்திரிகளை கடந்தனர். காதல் என்பது வேறு, காமம் என்பது வெறி. சந்திகளில் நின்று தங்கைகளை கண்களால் கற்பழிப்பது என்பது உள்ளுறங்கும் ஒரு மிருகத்தின் குணம். தங்கைகாள் கேள்வின், உன் அக்காள் வஞ்சகர் வலை வீழா வடிவரசி, தமிழரசி, தலை குனியாதவள், சரித்திரத்தை படைத்துக் காட்டியவள், ஆணையும் நிமிர வைத்த அங்கையற் கண்ணி. அவள் இருந்தபோது இனத்தாய் எத்தனை அழகாயிருந்தாள் அறிவாய். நீயும் அழகிதான். உன் தளிர் நடைக்கில் இருக்கும் பரம்பரை வீரியத்தை ஒருபோதும் உணராமல் உன் வாழ்வை வரைந்து விடாதே. இந்த காலத்தை நினைத்து கொஞ்சம் கவலைப்பட பழகு. அம்மாவிடம் கேள். 1000 ரகசியம் அவளிடம் உண்டு. எல்லாம் முடிந்து விட்டது, இதுதான் வாழ்க்கை என்று இடித்துரைப்பாள். விட்டு விடாதே. அவளின் கனவுகள் நொறுக்கப்பட்ட கதையை கேள். அவளின் தோழிகளின் கதைகள். எங்கள் வண்ணமே, வருங்கால வாழ்வே, கண்ணே, வரலாற்றின் கைபிடித்து இந்த நிலத்தில் நீ உலவு. நிச்சயம் நிலவைத் தொடுவாய். நீண்ட ராத்திரிகள் கண் விழித்து களங்களில் கானகங்களில் விடுதலை வேள்வி நடத்திய உன் அக்காளின் கனவு உன்மூலம் நிறைவேறும். உருக்கொண்டலும் உன் திருவுருவத்தை அடிக்கடி தரிசிக்க பழகு. புலியாயிருந்து கொண்டு புலினி போல் கிலுகிலுக்காதே. மானாயிருந்தாலும் கொம்புகளை தீட்டப் பழகு. இக்கால இருள் நின் நொழியால் ஓர் காலம் விலக வேண்டும். அக்காலம் உனக்குள் அடைகாக்கிறது அறிவேன் நான்.